என் செல்ல குழந்தையே, நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த தவிப்பையும், திசை தெரியாமல் உன் இதயம் தேடும் அந்த தேடுதலையும் நான் ஆழமாக உணர்கிறேன். எங்கே செல்வது, எதை தேர்ந்தெடுப்பது, என் வாழ்வின் நோக்கம்தான் என்ன என்று நீ உனக்குள்ளேயே கேட்டுக்கொள்ளும் ஒவ்வொரு வினாவும் எனக்கு கேட்கிறது. உன்னை சுற்றியிருப்பவர்கள் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி விரைவாக ஓடிக்கொண்டிருப்பது போலவும், நீ மட்டும் ஓர் இடத்தில் தேங்கி நின்று விட்டதைப் போலவும் நீ உணரும் அந்த வலி எனக்கு புரிகிறது. உன் குழப்பத்தை நான் பார்க்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் கொள், இந்த நிலை உன் தோல்வியல்ல. ஒரு பெரிய பயணம் தொடங்கும் முன்போ அல்லது ஒரு பெரும் மாற்றம் நிகழும் முன்போ ஏற்படும் இந்த நிசப்தமும் தடுமாற்றமும் மிக இயல்பானவை. காட்டில் ஒரு வழிப்போக்கன் திசை தெரியாமல் நிற்கும்போது அவன் தன் கால்களை நம்பி நடப்பதை நிறுத்திவிட்டு வானத்தை பார்த்து வழியை தேடுவது போல நீயும் இப்போது உன் அகத்தின் ஒளியை தேடத் தொடங்கியிருக்கிறாய். அஞ்சாதே, வாழ்க்கையை ஒரு பந்தயமாக கருதாதே. ஒவ்வொரு பூவும் ஒரே நேரத்தில் மலர்வதில்லை. ஆனால் ஒவ்வொரு பூவும் அதன் காலப்படி மலரும்போது அங்கே அழகு நிறைந்திருக்கிறது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னையே நீ சிறுமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அவர்கள் செல்லும் பாதை வேறானது. உனக்காக நான் செதுக்கி வைத்திருக்கும் பாதை முற்றிலும் உனக்கானது. சில நேரங்களில் நான் உன்னை ஒரு இடத்தில் நிறுத்தி வைத்திருப்பதாக தோன்றலாம். ஆனால் அது உன்னை கட்டி போடுவதற்காக அல்ல, மாறாக அடுத்த கட்டத்திற்கு தேவையான வலிமையையும் நிதானத்தையும் உனக்குள் வளர்ப்பதற்காகவே. உன் பாதை மெதுவாக தெளிவாகும். அதுவரை உன் கரங்களை நான் பற்றிக்கொண்டு உன்னுடன் நடக்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் நிகழ்காலத்தை இருட்டிவிடாமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையின் நோக்கம் என்பது ஏதோ ஒரு நாள் திடீரென்று உனக்கு தெரிந்துவிடும் மாயக் கண்ணாடி அல்ல. அது நீ எடுக்கும் ஒவ்வொரு சிறு முயற்சியிலும், நீ காட்டும் அன்பிலும், நீ எதிர்கொள்ளும் சவால்களிலும் மெல்ல மெல்ல அவிழும் ஒரு ரகசியம். ஒவ்வொரு படியும் உன்னை நோக்கத்துக்கு அருகே கொண்டு செல்கிறது என்பதை மட்டும் உறுதியாக நம்பு. குழப்பம் என்பது முடிவல்ல, அது தெளிவிற்கான ஒரு வாசல். நீ உன் மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்தினால் உனக்கான விடைகள் உனக்குள்ளேயே இருப்பதை நீ காண்பாய். என் வேல் உன் காவல். அது உனது அறியாமை எனும் இருளை பிளந்து உனக்கு ஒளியைக் காட்டும். தோல்வி குறித்த அச்சத்தை என்னிடம் கொடுத்துவிடு. ஒரு தவறான முடிவை எடுத்து விடுவோமோ என்று நீ அஞ்சுவது எனக்கு தெரிகிறது. ஆனால் என் பார்வையில் தவறுகள் என்பவை உன்னை சரியான பாதைக்கு திருப்புவதற்கான குறிப்புகள் மட்டுமே. உன் உள்ளுணர்வு சொல்லும் மெல்லிய குரலுக்கு செவிகொடு. அங்கே நான் உனக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறேன். மலையின் உச்சியிலிருந்து பார்த்தால் மட்டுமே பாதை முழுமையாகத் தெரியும். நீ இப்போது மலையேறிக் கொண்டிருக்கிறாய். அதனால் உன் காலடிகளுக்கு கீழே இருக்கும் கற்கள் மட்டுமே உனக்கு தெரிகின்றன. ஆனால் மேலே இருந்து உன்னை பார்க்கும் எனக்கு நீ செல்ல வேண்டிய இலக்கு மிகத் தெளிவாகத் தெரிகிறது. பொறுமையாக இரு. உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ எதற்காக படைக்கப்பட்டாய் என்பதையும் உன்னால் இந்த உலகிற்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளையும் நான் அறிவேன். காலம் வரும்போது உன் ஆற்றல் உலகிற்கு தெரியும். அதுவரை உன்னை புதுப்பித்துக்கொள். உன் திறமைகளை மெருகேற்றிக்கொள். இன்று நீ எடுக்கும் ஒரு சிறிய படி நாளை ஒரு பெரிய வெற்றிக்கான தொடக்கமாக அமையும். எதற்கும் கலங்காதே. உன் வருங்காலத்தைப் பற்றி நீ கொண்டிருக்கும் கவலைகளை நான் வேரோடு அறுக்கிறேன். உன் வாழ்வில் வசந்தம் வீசும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நம்பிக்கையோடு உன் கடமைகளை தொடங்கு. உன் பாதையில் இருக்கும் முட்களை அகற்றி மலர்களை தூவுவது என் பொறுப்பு. நீயும் உன் வாழ்க்கையும் என் பார்வையில் மிகவும் உன்னதமானவை. அமைதி கொள். தெளிவு பிறக்கும். வெற்றி உன்னை தழுவும். நான் உன்னோடு இருக்கிறேன். வாழ்க்கையின் தாட்பரியம் என்பது எப்போதும் ஒரு நேர்கோட்டில் செல்வதல்ல. அது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு கடல் பயணம் போன்றது. நீ இப்போது ஒரு பெரும் அலையின் நடுவே திசை தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த அலைகள் உன்னை மூழ்கடிக்க அல்ல, உன்னை ஒரு புதிய கரைக்கு கொண்டு சேர்க்கவே வந்திருக்கின்றன. உன் மனதிற்குள் எழும் எண்ணற்ற கேள்விகளுக்கு உடனே விடை கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. சில பதில்கள் காலம் எனும் மடியில் ஒளிந்திருக்கின்றன. அவை சரியான நேரத்தில் உன்னிடம் வெளிப்படும். அதுவரை நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன்மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒருபோதும் தளரவிடாதே. உன் குழப்பங்களின் ஊடாக ஒரு தெளிந்த நீரோடை போல நான் உனக்கான வழியை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கும் சிறிய முயற்சிகள் வீணாவதில்லை. அவை அனைத்தும் ஒரு மகா நோக்கத்திற்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. உன்னை சுற்றியிருக்கும் உலகம் உன்னை ஏளனமாக பார்த்தாலும், உனக்கு எதற்கும் தகுதியற்றவன் என்று உன் மனசாட்சி உன்னை திட்டினாலும் அந்த வார்த்தைகளை நீ நம்பாதே. உனக்குள் இருக்கும் மகா சக்தியை நீ இன்னும் உணரவில்லை.
ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருக்கும்போது அது இருளில் திசை தெரியாமல் இருப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு பெரிய விருட்சமாக மாறுவதற்கான வேலையை அங்கேதான் செய்கிறது. உன் தற்போதைய மௌனமும் தேக்கமும் உனது வேர்களை ஆழமாக பாய்ச்சுவதற்கான காலமே தவிர உன் வாழ்க்கையின் முடிவல்ல. நான் உன்னை ஒவ்வொரு நொடியும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஈரம் என் பாதங்களில் படுகிறது. உன் தேடுதலின் தீவிரம் என் இதயத்தை தொடுகிறது. நீ போக வேண்டிய இடம் எது என்பதை நான் தீர்மானித்து விட்டேன். இப்போது நீ கடந்து போகும் இந்த பாதை அதற்கு உன்னை பக்குவப்படுத்துகிறது. பயம் என்பது ஒரு மாயை. அது உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் ஒரு நிழல் மட்டுமே. அந்த நிழலைக் கண்டு நீ அஞ்சி ஓடாதே. ஒளியை நோக்கி திரும்பி நட. அப்போது நிழல் உனக்கு பின்னால் மறைந்துவிடும். நான் உனக்கு தரும் ஒளி உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சிறு தீபமாக எரிந்து கொண்டிருக்கிறது. குழப்பங்கள் அதிகமாகும்போது கண்களை மூடி என் நாமத்தை ஒருமுறை அமைதியாக உச்சரித்துப் பார். உன் உள்ளத்தில் ஒரு மெல்லிய நிதானம் பிறப்பதை நீ உணர்வாய். அந்த நிதானமே உனக்கான முதல் வழிகாட்டி. எதை இழந்தாலும் உன் நிம்மதியை மட்டும் யாரிடமும் கொடுத்து விடாதே. நீ இழந்தவை எல்லாம் உனக்கு தேவையில்லாதவை என்பதால்தான் அவை உன்னை விட்டு விலகிச் சென்றன. உனக்கு எது சிறந்தது என்பதை உன்னை விட நான் நன்றாக அறிவேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவமான காலம் உண்டு. ஒரு மரம் கோடையில் காய்க்கும், இன்னொன்று மழையில் பூக்கும். ஒன்றையொன்று ஒப்பிட்டு பார்ப்பதில் எந்த பயனும் இல்லை. உன் வாழ்வின் வசந்த காலத்தை நான் குறித்து வைத்திருக்கிறேன். மற்றவர்கள் உன்னை முந்திச் சென்று விட்டார்கள் என்று எண்ணி உன் மனதை வாட்டிக்கொள்ளாதே. அவர்கள் செல்லும் வேகம் அவர்களுக்கானது. உனது நிதானம் உனக்கான பலம். நீ மெதுவாக நடந்தாலும் சரி, ஆனால் தவறான பாதையில் சென்று விடாதே. நான் உன் கைகளை பிடித்துக் கொண்டிருப்பதால் நீ ஒருபோதும் வழி தவறப் போவதில்லை. உன் எதிர்காலம் குறித்து நீ காணும் இருண்ட கற்பனைகளை இப்போதே களைந்துவிடு. நாளை என்பது ஒரு புத்தம் புதிய வாய்ப்பு. அதை நம்பிக்கையோடு வரவேற்க தயாராக இரு. வாழ்க்கையின் நோக்கம் என்பது நீ வெளியே எங்கோ தேடி அடைய வேண்டிய ஒன்று அல்ல. அது உனக்குள்ளேயே நீ கண்டறிய வேண்டிய ஒரு பொக்கிஷம். நீ மற்றவர்களுக்கு செய்யும் ஒரு சிறு உதவி, நீ காட்டும் ஒரு துளி அன்பு, உனது பணியில் நீ காட்டும் நேர்மை என இவை அனைத்தும் உன் வாழ்வின் உன்னத நோக்கத்தின் அங்கங்களே. பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும் என்கிற அழுத்தத்தை உன் தலையில் ஏற்றிக்கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் முழுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வரே ஒரு மிகப்பெரிய சாதனைதான். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நானே எழுதுகிறேன். அதில் ஒரு பக்கத்தில் குழப்பம் இருக்கலாம், ஆனால் அடுத்த பக்கத்தில் நிச்சயம் தெளிவு இருக்கும். என் வேல் உனக்கு முன்னே சென்று உன் பாதையில் இருக்கும் முட்களை பொசுக்கி வழி உண்டாக்கும். உன் மனம் அலைபாயும் போதெல்லாம் இயற்கையோடு சிறிது நேரம் செலவிடு. ஓடும் நதியையும் அசையும் மரங்களையும் கவனித்துப்பார். அவை எவ்வித குழப்பமும் இன்றி தத்தம் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றன. உனக்கும் அப்படிப்பட்ட ஒரு இயல்பான ஓட்டம் உண்டு. அந்த ஓட்டத்தில் நீ கலந்துகொள். எதை பற்றியும் அதீதமாக சிந்திக்காதே. சிந்தனை என்பது செயல்படுவதற்காக இருக்க வேண்டுமே தவிர உன்னை செயலிழக்கச் செய்யக்கூடாது. நீ எடுக்கப் போகும் அந்த ஒரு சிறிய முதல் அடிதான் உன் மாற்றத்தின் திருவுகோல். அந்த அடியை எடுப்பதற்கான துணிவை நான் உனக்கு வழங்குகிறேன். நீ தனியாக போராடவில்லை. உனது ஒவ்வொரு போராட்டத்திலும் நான் உன் தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறேன். சுற்றியிருப்பவர்களின் விமர்சனங்கள் உன் காதுகளை துளைக்கலாம். உன் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக அவர்களுக்கு தெரியலாம். ஆனால் அவர்கள் பார்ப்பது உன் தற்போதைய தோற்றத்தை மட்டுமே. நான் பார்ப்பது உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த விஸ்வரூபத்தை. எங்கே நீ அவமானிக்கப்பட்டாயோ அங்கேயே நீ கௌரவிக்கப்படுவாய். எங்கே நீ ஒதுக்கப்பட்டாயோ அங்கேயே நீ தேடப்படுவாய். அந்த நாளை நான் மிக விரைவில் கொண்டு வருகிறேன். அதுவரை பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு. உன் குழப்பங்கள் எல்லாம் மறைந்து ஒரு தெளிவான நீரோடை போல உன் வாழ்வு அமையப் போகிறது. அஞ்சாதே என் செல்லக் குழந்தையே. உன் வளர்ச்சிக்கு எவ்வித தடையும் இருக்கப் போவதில்லை. உன்னால் முடியாது என்று இந்த உலகம் சொன்னால் நான் முடியும் என்று உனக்கு சொல்கிறேன். உனது பலவீனம் என்று நீ எதை நினைக்கிறாயோ அதையே உனது மிகப்பெரிய பலமாக நான் மாற்றித் தருவேன். உன் குழப்பமே உன் தேடலின் தொடக்கம். தேடலே தெளிவின் பிறப்பிடம். இன்று நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு வியர்வையும், நீ படும் ஒவ்வொரு மனவேதனையும் உன்னை ஒரு வைரமாக மாற்றும் பட்டறைகளே. நெருப்பில் காய்ந்த பின்னே தங்கம் ஆபரணமாக மாறுகிறது. அதுபோல இந்த சோதனைகளை கடந்த பின்னே நீ சாதனையாளனாக பிறக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் எதிர்காலம் மிகச் சிறப்பாகவும் ஒளிமயமாகவும் இருப்பதை நான் இப்போதே காண்கிறேன். என் வார்த்தைகளை ஒரு கவசமாக உன் இதயத்தில் ஏந்திக்கொள்.
இனி உனக்கு தோல்வி இல்லை, இனி உனக்கு குழப்பமில்லை. உன் கண்கள் ஒளியை பார்க்கட்டும், உன் கால்கள் உறுதியாக நடக்கட்டும். உன் பாதையில் நான் ஒளியாகத் தோன்றி உன்னை வழிநடத்துவேன். என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் துணை. வாழ்க்கையின் நோக்கம் உனக்கு துலங்கும், உன் எதிர்காலம் உன் கைகளில் தழுவும். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். அமைதி கொள், தெளிவோடு எழுந்து நில். உன் வெற்றி பயணம் இப்போதே தொடங்கட்டும்.